ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மயிலை தமிழச்சி. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ சுவையான சிக்கன் குர்குரே. இது சின்ன பசங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருள் என்னங்கிறத எடுத்து வச்சுருக்கேன். கடலை மாவு 1 டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன், சோள மாவு 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் தேவையான அளவு, கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள். இந்த ரெசிபிக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் சீரகம். வறுக்காமல் மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்க கரம் மசாலா வறுக்காமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்திருக்கேன். முட்டை 1, நான் இன்றைக்கி நாட்டுக்கோழி முட்டை எடுத்திருக்கேன். வெங்காயம் சிறிதளவு, பொரிக்காத கார்ன் சிப்ஸ், தேவையான அளவு உப்பு, ஒரு கொத்து கறிவேப்பிலை, பச்சை மிளகாய் 3, புதினா சிறிதளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் தேவையான அளவு, கொத்தமல்லி இலை இந்த மாதிரி 1 கப் எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனை உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை மாதிரி செஸ்ட் பீஸாக இருந்தால் இந்த குர்குரே செய்ய கரெக்டாக இருக்கும். குர்குரேக்கு தேவையான அளவில் சிக்கனை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்கள். எல்லாமே நல்ல ஒரு ஃபிங்கர் அளவுக்கு நீளமாக இதை மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது மேக்ஸிமம் செஸ்ட் பீஸில் தான் இது நல்லா கட் பண்ண கிடைக்கிது. இந்த சிக்கனோட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணுறேன். 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், நார்மல் மிளகாய்த்தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் கலருக்காக இதை ஆட் பண்ணுறேன். ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கலை, ஸோ அதுக்காக நான் காஷ்மீரி மிளகாய் ஆட் பண்ணுறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கோபுரமா இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஒரு 15 நிமிஷம் மூடி போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான பொருட்களை அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகு, சோம்பு, சீரகம் இந்த சேர்ந்த கலவையை நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. அதே மிக்ஸி ஜாரில் 1 காய்ந்த மிளகாய், 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக புதினா, 1 கப் கொத்தமல்லி ஆட் பண்ணுறேன். இதில் கொஞ்சமாக கடலை நான் ஆட் பண்ணுறேன். ஒரு 5 சொட்டு இருக்கும். இதோட கொஞ்சமாக தண்ணி ரொம்ப சேர்க்க தேவையில்லை. கொஞ்சமாக சேர்த்தாலே, இதை அரைக்க எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே போதுமானது. இதை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. திக்னஸாக தான் இருக்குது. ஸோ இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தனியாக ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்க கார்னை சேர்த்துக்கலாம். கார்ன் சிப்ஸ் தேவையான அளவு. நீங்கள் சிக்கன் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கார்ன் சிப்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா நம்ம கையாலேயே உடச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் போட தேவையில்லை. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ரொம்ப வேண்டாம். சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், சிக்கன் ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறியிருக்கு. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் சோள மாவு, 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அரைச்ச கொத்தமல்லி பேஸ்ட். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவை, ஃப்ளேவர் எந்த அளவுக்கு தேவைங்கிறத பொறுத்து இதை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பொடி பண்ணி வச்ச மிளகு, சோம்பு, சீரகத்தூள் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ இப்போ இந்த மாவு சேர்த்ததுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு. நான் ஒரு ஃப்ளேவருக்காக கட் பண்ண ஆனியன் சேர்த்துக்கிறேன். இதோட 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு முட்டையை உடச்சி அதோட சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இதை அப்படியே ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு.
எப்படி ஊறி இருக்குன்னு. எண்ணெய் காயட்டும். கார்ன்ஃப்ளேக்ஸில் அப்படியே டிப் பண்ணி எடுத்துக்கலாம். டிப் பண்ணுறது ஒன்று ஒன்றா டிப் பண்ணணும். எண்ணெய் நல்லா காயட்டும். அப்படியே நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி ஒவ்வொன்றா சேர்த்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒன்று ஒன்றா தனித்தனியாக நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒன்று மட்டும் போட்டு டெஸ்ட் பண்ணி பாருங்கள், பிரிஞ்சு வருதா இல்லை நல்லா வருதான்னு பாருங்கள். நல்லா ஃப்ரை ஆகுது, ரொம்ப பிரியலை, பிரிஞ்சு வரல. ஸோ இது மாதிரி ஒவ்வொன்றா நம்ம சேர்த்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறது கருகிடாமல் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி சிக்கன் ரொம்ப வேக வேண்டாம், ரொம்ப ஃப்ரை பண்ணால் கருகிடும். ஸோ கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே எடுத்துடலாம். கலர் சேஞ்ச் ஆகுது. பசங்களுக்கு நார்மலாகவே 65னா ரொம்ப பிடிக்கும், அதுவும் சிக்கன் 65னா ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, உங்கள் பிள்ளைங்க இன்னும் விரும்பி சாப்பிடுவாங்க. மாதிரி 65 டிக்கா, சில்லி சிக்கன், இந்த மாதிரி கிரேவி இந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும்போது பசங்க மட்டும் இல்லை, நம்மளே ரொம்ப குஷியாகிடுவோம். ஸோ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது மாதிரி பொரிச்சு எடுத்தால் சலன்னு சவுண்டு கேட்கும். ஸோ அதுவே கரெக்டான பதம். எப்படி ரெடியாக இருக்குன்னு சத்தம் எப்படி கேட்குது பாருங்கள். குர்குரே ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்குன்னு. உள்ளே கூட நல்லா குக் ஆகியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.